தண்ணி மேல இருந்து ஊத்தி மேல ஏமா மேல ஏறிடுச்சு, இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. கண்ணு சுத்தமா ஓடாயிட்டு, சுத்தமா போயிட்டு கண்ணு. நினைச்சு அப்படியே வந்து தண்ணி ஊத்தேன். கொஞ்சம் பால் இருக்கா? பாபா இப்ப பாருங்க, கண்ணை பாருங்க. இப்போ இது அப்படியே எனக்கு வாட்ஸ்அப் கிடைக்குமா? எவ்வளவு ஃபுல்லா எவ்வளவு பெருசா இருக்கு கண்ணு இல்ல? என்னப்பா உன்னுடைய லீலைய அளவே இல்லை. இல்ல எப்படி பாருங்களேன், இல்ல இப்ப கண்ணு எப்படி தெரியறது கருப்பு மொழி? அப்ப எப்படி ஒண்ணுமே இல்ல, அடியே அப்படியே